எல்லாருக்கும் வணக்கம். நான் வாட்டர் டிவைனர் செல்வகுமார், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து சக்திவேல் டிரான்ஸ்போர்ட் அப்படின்ட்டு சங்ககிரியில இருக்காங்க. அவங்களோட நிலத்துல போட்ட போர் தான் இது. இது 28ஆம் தேதி 28 டிசம்பர் 2022 நைட்டு ஆரம்பிச்சு 29ஆம் தேதி காலையில் முடிச்சிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ஓட்டும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 60 அடி வரைக்கும் கேசிங் போட்டிருக்காங்க. 55 அடியில் ஒரு ஃப்ராக்சர் வந்திருக்கு. அப்புறம் 60 அடியில் பாறை கடிச்சிருந்து அதோட நிறுத்திட்டு சரி 60 அடி கேசிங் போதும்னு நிறுத்திட்டு 15 கேசிங் மேலே ஃபுல்லாக லூஸாக இருக்கனால 15 கேசிங் இறக்கலான்ட்டு இறக்கிட்டு ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 80 அடியில் ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்சர் வந்திருக்கு. ரெண்டும் சேர்ந்து ஒரு 3 இன்ச் தண்ணி வந்திருக்கு. ஆனால் 80 அடியில் மறுபடியும் மணல் மாதிரி வந்ததுனால சரி மறுபடியும் ரீகட்டிங் பண்ணி கேசிங் 100 அடி வரைக்கும் போட்டிருக்காங்க. போட்டு இந்த 2 ஃப்ராக்சரையும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு 3 இன்ச் தண்ணி பக்கமாக பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓட்ட ஆரம்பிச்சிருக்கோன்னா 170 அடியில் போயிட்டு ஒரு 2 இன்ச் தண்ணி வந்திருக்கு. 170 மறுபடியும் கண்டினியூ பண்ணி அப்படியே போனால் 580 போய் ஒரு அந்த இடத்துல ஒரு 2 இன்ச் தண்ணி மேலே கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 605 அடி வரைக்கும் ஓட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஓட்ட முடியல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மொத்தமாக கடைசியாக வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் தண்ணிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி பிளாக் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு பிளாக் பண்ணியிருக்காங்க. அதை பிளாக் பண்ணல அப்படின்னா 170 அடியோட நிறுத்துற மாதிரி ஆயிருக்கும். அதுக்கு கீழே ஓடி இருக்காது. மேல்மட்டத்தை ரெண்டையும் அடைச்சதுனால கீழே கொஞ்சம் டீபன் பண்ணிட்டாங்க. இவரது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேம் கஸ்டமருக்கு நம்ம பார்த்து கொடுத்த 6வது பாயிண்ட் இது. எல்லாமே நல்ல தனியாச்சு. ஒன்றும் டிஃப்ரெண்ட் பிளேசஸ் தான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரிலேருந்து பவானிபுரம் ரோட்டில் பச்சைக்காடுங்கிற இடத்துல இருக்கு. இது ஒரு 25 சென்ட் இடம் இது. இதில் பாயிண்ட் எப்படி பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா தேங்காய், அப்புறம் பெண்டுலம், ருப்பி காயின்ஸு, அந்த ஜியோ ஸ்கேனர் கம் லொக்கேட்டர், அப்புறம் புருண்டான் காம்பஸ், ஜியோலாஜிக்கல் காம்பஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஆஸ் யூஸ்வல் தேங்காய் வச்சு தான் பின் பாயிண்ட் செட் பண்ணேன். தேங்காய் அளவுக்கு என்னோட அனுபவத்தில் தேங்காய் அளவுக்கு பர்ஃபெக்டாக தண்ணி காமிக்கிறதுக்கு வேறு டூல் இல்லை. நம்ம அட்வான்ஸ்டு எல்லா மாடல் சயின்டிஃபிக் டூல்ஸும் யூஸ் பண்ணுறோம். பட்டு தேங்காயில் தான் பின் பாயிண்ட் வைக்கிறது வழக்கம். அதனால் தேங்காயில் தான் ஃபைனல் பண்ணேன். Good morning to all. This is water diviner Selvakumar from Sankagiri Salem District, Tamilnadu. This borewell point was marked by myself with traditional and scientific methods on 25th December 2022. Drilled the same on 28 to 29. Got 4 fractures at 55 feet and 80 feet and 170 and 580 feet. The initially 2 fractures, that is 55 and 80 feet blocked with casing pipe, and remaining 170 and 580 flowing. The final yield is 4 inches above. Finished drilling at 605 feet due to heavy water flow, so not able to drill more. This is the 6th bore point for the same customer. Thanks for watching.